Good morning. Thank you for all your presence from the media for the launch of our product Cosmos Nut Butter Grinder. So, our product, our company SM Corporation, 25 years in the food processing automation business. Now, in the new product in the Cosmos Nut Butter Grinder. This is in the industry a vacuum, especially in the bakery, retail supermarket business. This is a vacuum. So, the vacuum suffice joint venture, Taiwan partners joint venture manufacturing, the Cosmos Nut Butter Grinder launch. So, in the product, what speciality is mainly nuts, cashew nut, peanut, macadamia, badam, pista. இந்த மாதிரி நட்ஸை நம்ம ரோஸ்ட் பண்ணி இந்த மிஷினில் போட்டோம்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம சூப்பர் மார்க்கெட்ஸில் பாட்டில் ப்ராடக்டை பிரெட்ஸில் ஸ்ப்ரெடாக சாப்பிடலாம். ப்ளஸ் வேரியஸ் அதர் அப்ளிகேஷன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதேமாதிரி சாக்லேட் இண்டஸ்ட்ரிக்கு பெரிய ஒரு சாக்லேட் அண்ட் ஐஸ்கிரீம் இண்டஸ்ட்ரிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டெக்னாலஜி. ஏன்னா யூஸ்வலாக கொக்கோ ரோஸ்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணுறதுக்கு பெரிய சேலஞ்ச் இருக்குது. ஒரு 12 to 14 hours ஆகும் இதை கிரைண்ட் பண்ணி நல்லா. ஸோ அதோட ஒரு மேஜர் ஒர்க்கை நம்ம இந்த மிஷினில் கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் ஒரு நட் பேஸ்ட் கொக்கோ பேஸ்ட் வந்தது. இதே ஒரு மெலாஞ்சரில் மாதிரி ஒரு கிரைண்டரில் போட்டோம்னா ஒரு 2 hours நல்லா ஃபைன் சாஃப்ட் சாக்லேட்டாக கிடச்சிரும். ஸோ இது இது ரீட்டைல் ப்ராடக்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா சீத்ரூவாக இருக்கும். ஸோ கஸ்டமர்ஸ் நட்ஸ் எப்படி உள்ளே போகுது நீட்டாக வரது பார்க்கலாம். இது இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட். யூஸ்வலாக பேக் எண்டில் ஸ்வீட், இன்ஃபேக்ட் நம்ம ஸ்வீட் சவுத் இந்தியன் ஸ்வீட்ஸ், காஜு கத்திலி இந்த மாதிரி ஸ்வீட்ஸும் கூட இதில் நம்ம பேஸ் இதில் பண்ணிக்கலாம். இது ஃபேக்ட்ரி பேஸ்ட் ப்ராடக்ட், இது ரீட்டைல் பேஸ்ட் ப்ராடக்ட். பல கலர்ஸில் இருக்குது, ரெட்டு, க்ரீனு, பிளாக்கு, ஒயிட்டு. ஸோ ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒன்று வச்சுக்கலாம். க்ளீனிங் ரொம்ப ஈஸி. உள்ளே இருக்கிற கிரைண்டிங் மெட்டீரியல் எல்லாமே 316 ஸ்டீலில் யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த மிஷின் கிட்டத்தட்ட கண்டினியூஸ் ஆப்ரேஷன் 24 hours கண்டினியூஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். வாரண்டிஸ் கிட்டத்தட்ட 1 year கொடுத்துட்ருக்கோம், ஆல் அகேன்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ். சார் இந்த காஸ்ட் கமர்ஷியல் ப்ராடக்ட் நாங்கள் இப்போதைக்கு 6.5 lakhs ப்ளஸ் ஜிஎஸ்டி ரேஞ்சில் வச்சுருக்கோம். இந்த ரீட்டைல் ப்ராடக்ட் 5.5 lakhs ப்ளஸ் ஜிஎஸ்டி ரேஞ்சில் வச்சுருக்கோம். பவர் இட் இஸ் ரவுண்ட் அபவுட் 1.25 HPங்க, 5 amps பவருக்குள்ளே. மெயின்டெனன்ஸே இல்லை சார், காஸ்ட் ஒன்றும் கிடையாது. நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெருசாக மெயின்டைன் ஜாஸ்தி அப்படின்றது எப்படி சார்? இப்போது ஒரு ப்ராடக்ட்டுக்கு காஸ்ட் மெட்டீரியல், அதோட டெக்னாலஜி எல்லாமே சேர்ந்தது. உள்ளே யூஸ் பண்ணுற இன்ஜினியரிங்கே இது 24 hours நீங்கள் காலையில் போட்டிங்கன்னா அடுத்த நாள் வரைக்கும் நீங்கள் நிறுத்தாமல் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் சொல்லணுன்னா 3 நாளும் கூட நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம், மிஷின் ப்ராப்ளமே வராது. ஸோ அதுக்கான மோட்டர்ஸ் எல்லாமே வெரி ஹை அண்ட் ஹீட்டே ஜென்ரேட் ஆகாது. அண்ட் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள மெட்டீரியல்ஸ் எல்லாமே 316ல் பண்ணியிருக்கோம். 316 ஃபார்மா கிரேட் மெட்டீரியல். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ஹைஜீன் இஷ்யூஸுமே வராது. அண்ட் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காஸ்ட், அது மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வெரி எக்ஸ்பென்சிவ். அண்ட் செகண்ட்லி இந்த மாதிரி ஒரு யூட்டிலிட்டி ஹீட் ஜென்ரேஷன் இல்லாமல் பண்ணுறது இட்ஸ் அ சயின்ஸ். ஸோ ஆப்வியஸ்லி இதுக்கான காஸ்ட் டெஃபினட்டாக வரும். இல்லை சார், இது இப்போ எங்ககிட்ட பேன் இண்டியா சர்வீஸ் நெட்வொர்க் இருக்குது. எங்கே இருந்தாலும் நாங்கள் தான் போய் பண்ணுவோம். இதுக்கு ஒன்றும் அப்படி ஏதாச்சும் ஃபெயிலியர் வந்துச்சுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் உடனே மாற்றிக்கலாம், மேட்டர் ஆஃப் டைம். இது ஹோட்டலுக்கு வேண்டியாக இருக்க ப்ராடக்ட்னு சொல்ல முடியாது சார். இது யூஸ்வலாக ஃபேக்ட்ரிஸ், சூப்பர் மார்க்கெட்ஸ், பேக்கரிஸ், அவங்களோட சென்ட்ரல் கிச்சன்ஸ்க்கான ப்ராடக்ட் தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட், ஒரு லுலு இல்லைன்னா அந்த மாதிரி பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸில் இப்போது இந்த மாதிரி ஒரு 4 மிஷின் வச்சுருவாங்க. அவங்கள நட்ஸ் எடுத்துகிட்டு உள்ளே போட்டு பேஸ்ட் எடுத்துடலாம். நீங்களே போகிறீங்க
இவ்வளோ தான் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அளவுக்கு நீங்களே போட்டு ஆன் பண்ணி பேஸ்ட் எடுத்து போயிடலாம். எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் இவன் 4 பீஸ் ஒரு மினிமம் கணக்கு இருக்குது. ஒரு 100 கிராம்ஸ் 50 கிராம்ஸ் போட்டோம்னா நம்ம அதுக்கான பேஸ்ட் வந்துடும். நீங்கள் எடுத்து போயிடலாம். ஓப்பன் இந்த பாட்டை ஓப்பன் பண்ணிட்டா நம்ம வாட்டரில் வந்து ஜஸ்ட் க்ளீன் அண்ட் ஜஸ்ட் ஃபிக்ஸ் இட் அப். இதில் வந்து 3 ஸ்க்ரீன் கொடுப்போம் சார். ஸ்க்ரீன் இல்லாமல் வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வரும். 1 mm ஸ்க்ரீன் இருக்குது, 2 mm இருக்குது, 3 mm இருக்குது. இந்த ஸ்க்ரீன்ஸ் போட்டோம்னா உங்கள் டெக்ஸ்சர் இப்போது சில ஸ்வீட்ஸ்லாம் கொஞ்சம் வரவரப்பாக சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் இப்போ பாதாம்லாம் எடுத்தோம்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது வரவரப்பாக சாப்பிடணும்னா நீங்கள் அந்த மாதிரி அவுட்புட்டில் எடுத்துக்கலாம். இப்போ அவுட்புட் நிறைய கிடைக்கும். தேங்க்யூ.